வெல்கம் டு aishwaryam.builder. இது வந்து நம்ம மடி பக்கத்தில் பண்ணிகிட்ருக்க வெஸ்ட் பேசிங் டூப்ளெக்ஸ் 2 வீட்டோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட்டு, இந்த வாரத்தோட அப்டேட்டு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் முன்னாடியே போயிட்டுருக்கு. இது வந்து கொஞ்சம் பின்னாடி வந்துட்டுருக்கு. லிண்டல் போட்டு நம்ம மேலே கட்டுவலை கட்ட போகிறோம். இது வந்து இப்போ தான் லிண்டல் லெவலுக்கு வந்துட்டுருக்கு. இதில் வந்து நார்த்து வெஸ்ட்டில் உள்ளர என்ட்ராக வரும். இது வராண்டா ஸ்டெப்ஸில் ஏறி வந்தோம்னாக்கா இது ஒரு லிவிங் டைனிங்கு. இதில் வந்து டிவி யூனிட்ஸு அது மாதிரிலாம் வரும். இந்த இடத்துல கிச்சன் வரும். இந்த எல் ஷேப்பில் கிச்சன் வரும். அப்புறம் வந்து இங்கே மாஸ்டர் பெட்ரூமு, இங்கே டால்ஸ் வருது. 7 மாதிரி ஸ்டெப்ஸில் ஏறி போனோம்னாக்கா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இங்கே ஒரு டிவி யூனிட்ஸ் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஜன்னலை சென்டரில் வைக்காமல் இந்த ஓரத்துலேயே வச்சுட்டோம், கீழே இருக்கிற மாதிரி. லாஃப்ட் வந்து எப்படிலாம் அடிக்கலாம், கிளைண்ட்டுக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி நாங்கள் அடித்து கொடுத்துருக்கோம். அடுத்து இங்கே ஒரு பெட்ரூமு. சைடில் இப்படி கொடுத்துருக்கோம் டாய்லெட்டு. இப்போ இந்த வாரம் அந்த காங்கிரீட் போட்டு நாளையிலேருந்து மேலே ரூப்பு கட்டுவலை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து பக்கத்தில் இருக்கல அந்த வீடை பார்க்கலாம். இதுவும் சேம் டிட்டோ வீடு தான். 2 கடையில் 3 அடி இடம் விட்டுருக்கோம். இதுவும் அதே மாதிரி சேம் டிட்டோ வீடு தான். இதில் இப்போ லிண்டல் வரைக்கும் கட்டுவலை கட்டியிருக்கோம். இப்போ அதில் லிண்டல் போடுவோம் இந்த வாரத்தில். நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணித்தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணித்தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து aishwaryam.builderன்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.